கவிதை எண் 2. கேட்காத காதல். சிலருக்கு காது மட்டும் கேட்காது, சிலருக்கோ காதல் மட்டும் கேட்காது. சிலருக்கோ காதல் மட்டும் கேட்காது. ஏனடி நீ செவிடியாக பிறந்தாய்? செவிடியானாலும் நீ கருப்பு நிறத்தில் ஒரு கலை தேவதை. இருந்தாலும் உன்னை கருப்பழகி என்று சொல்ல மாட்டேன். சொன்னால் கருப்பு நிறத்துக்குத்தான் கர்வம் வரும். இன்னொரு காரணமும் உண்டு. இந்த கவிதையின் இறுதி வரிக்கு முந்தைய வரியே அது. ஆனால் வெளிச்சத்தின் பார்வை குறைபாடு வெள்ளை நிறம், வெண்மைக்கே பார்வை தரும் உன் கருப்பு நிறம். அந்த வெண்மைக்கே பார்வை தரும் உன் கருப்பு நிறம். கண்ணே, உன் பார்வையில் புது உயிர் பெருகியது. விழி பார்வையின் விரதத்தில் சுடும் நெஞ்சம் சுருங்கியது. உன் விழிப்பார்வையின் விரதத்தில் என் சுடும் நெஞ்சம் சுருங்கியது. சுருங்கிய இதயம் நித்தமும் உன் பெயரை ஜபித்தது. சுமந்த நெஞ்சம் சத்தமும் நெருப்பாக இருந்தது. அந்த நேரத்தில் நான் பேசும் சொற்கள் காற்றில் கலந்தன. நீ பார்த்த பார்வைகள் காதலை கலைத்தன. காதலை கலைத்தாலும் உன்னை கருப்பி என்பவன் பார்வையற்றவன். உன் விழி பேசுவதை கேட்க தெரியாதவன். இருந்தாலும் நீ எப்போதும் செவிடியாகவே இருக்கிறாய். நான் சொல்லும் காதல் ஒருபோதும் உன் காதுகளில் விழுவதே இல்லை. நான் சொல்லும் காதல் ஒருபோதும் உன் காதுகளில் விழுவதே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.